Hi friends, welcome to Nafi Kutti channel. இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த கியூபர் பாக்ஸில் நான் லெமனை ஸ்க்யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். தென் இதில் கொஞ்சம் நான்வெஜ் வச்சுருக்கோம். இப்போ இது வந்து மில்க் ட்ரே. இது பழைய மில்க், இது புது மில்க். ரெண்டுக்கும் டேட் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்னு இப்படி நான் மாற்றி வச்சுருக்கேன். இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த ரேக்கில் 3 பாக்ஸ் வச்சுருக்கேன். தேங்காய், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை வச்சுருக்கேன். இதுவும் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இது கொஞ்சம் புளி, அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் மீந்து போனது வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா போன வீடியோவில், அது ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த ரேக் இதுலேயும் மாவு போட்டு வச்சுருக்கேன். இதை டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 129 இந்த பாக்ஸ். குவாலிட்டி நல்லாயிருக்கு, மாவு வைக்க சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த பாக்ஸில் கொத்தமல்லி, புதினா போட்டு வச்சுருக்கேன். இதுவுமே நல்லாயிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எப்போயுமே. தென் இதில் வந்து வெஜிடபிள்ஸ் வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னர்ஸும் நான் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 6 பாக்ஸ் வருது, 300. இதுவும் வெஜிடபிள்ஸ் வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தென் நெக்ஸ்ட்டு ட்ரேயில் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ் அதெல்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் இது சைட் ரேக், இதில் முட்டை அதெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் எள்ளு இந்த மாதிரி இதை கொஞ்சம் பாக்கெட்ஸில் போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் இதில் ஏலக்காய் தூள், பேக்கிங் சோடா, டொமேட்டோ கெச்சப், அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸ் வச்சுருக்கேன். இந்த ஜூஸுமே நான் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் கீழே பூவும் ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிப் யூஸ் பண்ணி பாருங்கள். தென் மேலே வந்து இந்த மாதிரி தான் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து டிஷ்யூ பேப்பர் ஸ்டாண்ட், அப்புறம் கப்ஸ், அப்புறம் வந்து கிளாஸஸ் வச்சுருக்கேன். இந்த குட்டி பாக்ஸில் வந்து ரப்பர் பேண்ட் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து ஸ்பூன் ஆர்கனைசர். இதுலேயுமே சில்வர் ஸ்பூன், கோல்டு கலர் ஸ்பூன், காப்பர் கலர் ஸ்பூன் இந்த மாதிரி தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். தென் பின்னாடி வந்து உட்டு ஸ்பூன் அதெல்லாம் வித் ஸ்டாண்டோட ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜோட டோரில் மேக்னெட், சின்ன மேக்னெட் வாங்கி ஒரு ஷீட் வச்சு நம்ம அதில் க்ராசரி எழுதி வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது க்ராசரி வாங்கணும் அப்படின்னா இதை நம்ம எழுதி வச்சுக்கலாம். இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நஃபி குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.